VIVO X90 Pro Plus. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோன் தான் இருக்கிறதுலே பெஸ்ட் கேமராவோட வரக்கூடிய ஒரு ஸ்மார்ட் ஃபோனாக இருக்கும் அப்படின்றது போல இப்போ நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் உண்மையானது நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாத்துக்கும் முன்னாடி நம்மளுடைய ஸ்டைலில் அன்பாக்சிங். அண்ட் உங்களுக்காக தான் இந்த ஃபோன் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் வந்து வாங்கி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மொபைல் வீடியோ பாக்ஸை பார்க்கும்போது செம ப்ரீமியமான ஒரு லுக் இருக்கு. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் நல்ல ஒரு டெக்ஸ்சர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓப்பன் பண்ணி உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். உள்ள பார்க்கும்போது நமக்கு ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இருக்கு. அதை அப்படியே பக்கம் வச்சிடலாம். ஏன்னா இதை பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு. உள்ள ஒரு நல்ல கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு செம டெக்ஸ்சரா அண்ட் கலர் பேட்டர்ன் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுதா தமிழ்டெக் லோகோ. எஸ், மற்றவங்க மட்டும் தான் வைப்பாங்களா, நாங்களும் வைக்கிறோம்னு சொல்லி விவோவும் வச்சிருக்காங்க. ஓகே, நோ ப்ராப்ளம், காப்பி ரேட்லாம் கொடுக்க வேணாம். ஸோ பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. மொபைல் ஃபோனுடைய பேக் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தபடியாக நமக்கு டைப் சி டு டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க. அண்ட் சார்ஜர் இருக்குங்க, 120 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜர். அண்ட் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு சிம் எஜெக்டர் டூலும் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ மொபைலை பார்க்கலாம். ஸோ மொபைலுடைய பின்பக்கமாக பார்க்கும்போது வாவ் அப்படி தான் வந்து சொல்ல தோணுது. ஏன்னா எனக்கு இந்த டெக்ஸ்சர் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ எல்லா ஃபோன்லையுமே எனக்கு இந்த மாதிரி டெக்ஸ்சர் இருந்தால் ரொம்பவே வந்து பிடிக்கும். இதில் நல்ல டெக்ஸ்சர் கொடுத்துருக்காங்க. மேட் ஃபினிஷிங்கில் இருக்குது. உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட் எதுவுமே வந்து பட கிடையாது. இந்த டிசைனில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரீம் இமேஜினேஷன்ன்றது கொஞ்சம் டிஸ்டிப்பிங்காக இருக்குது. அண்ட் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஸுடைய லோகோ பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. பக்கத்துலேயும் கசகசன்னு எழுதியிருக்காங்க. இது இல்லாமல் நீங்கள் கேமராவுடைய அந்த சுற்றி இருக்கக்கூடிய ரிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கிளாஸியாக ஒரு நல்ல ப்ரீமியம் லுக் வந்து கிடைக்குது. இன் அண்ட் ஃபீலை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது. ஸோ எக்ஸாக்ட் வெயிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 220 கிராம் வருது. இந்த கேஸும் இதோடைய பேக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம நிறைய டைம் என்ன பண்ணுறோம், ஒரு ஃபோனை வாங்குறோம், சரி எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு இது நல்ல ஃபோன் முடிவு பண்ணி வாங்கலான்னும் போது எந்த கலர் வாங்குறது, ஏகப்பட்ட கலர் கொடுக்குறாங்களேன்னு சொல்லி கன்ஃபியூஷன் பண்ணி கலரை வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஃபோனை கீழே போட்டால் உடையக்கூடாதுன்னு சொல்லி நல்ல கேஸை வாங்குவோம். அதனால இந்த மாதிரி ஒரு கேஸ் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கஷ்டப்பட்டு வாங்கக்கூடிய அதே கலர் பேட்டர்னோட ஒரு கேஸ் இருந்துச்சுன்னா ஆல்வேஸ் பெட்டர். ஸோ இந்த மாடலில் ரெண்டு விஷயங்க. ஒன்று 3.5mm ஜாக் இல்லை, எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான். பட் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இருக்குது, ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேவை பொறுத்த வரைக்கும் நமக்கு 6.78 இன்ச்சுக்கான ஒரு 2K ரெசல்யூஷன் நமக்கு E6 AMOLED டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. 120 ஹெர்ட்ஸ்க்கான ரெஃப்ரெஷ் ரேட் சப்போர்ட் இருக்கு. அண்ட் 1800 நிட்ஸ்க்கான பீக் பிரைட்னஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்கள் யூஸ் பண்ண வரைக்கும் இன்டோர் அவுட்டோர் வந்து பார்க்கறதுக்கு பிரைட்னஸ்ல எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. நல்ல விசிபிலிட்டி வந்து இருக்கு. அண்ட் கலர்ஸ் பார்க்கறதுக்கு செம்ம பஞ்சியாக இருக்குங்க. நீங்கள் படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாலும் நல்ல கலர்ஃபுல்லான சாங்ஸ் எல்லாம் வந்து பார்த்தாலுமே சூப்பராக இருக்கு. வியூவிங் ஆங்கிள்ஸ் வந்து எல்லாமே ஒன் ஆஃப் த பெஸ்ட் டிஸ்பிளே விவோ இதில் கொடுத்துருக்காங்க. அண்ட் கர்வை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல கர்வியா இருக்கு. அண்ட் உங்களுக்கு சின்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லிம்மா இருக்கு. பெசில்ஸ் வந்து மேக்ஸிமம் இல்லாத அளவுக்கு மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. விவோ உடைய ஒரு ஃபிளாக்ஷிப் மொபைல் இது. அப்போ என்ன ப்ராசஸர் இருக்கும்? அஃப்கோர்ஸ் இந்த வருஷத்தோட பெஸ்ட் ப்ராசஸர் இதுவாக தான் இருக்க போகுதுன்றதை இனிமேட்டு வந்து கெஸ் பண்ணிக்கலாம். ஸோ Snapdragon 8 Gen 2 அதை தான் இதுலேயும் வந்து கொடுத்துருக்காங்க. AnTuTu ஸ்கோர் எவ்வளோ வருதுன்னு பாருங்க. அப்ராக்சிமேட்லி எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா 12 லட்சத்துக்கு மேலே தான் வந்து வரும். மாற்றி ரன் பண்ணும்போது மாறும். அண்ட் உங்களுக்கு வந்து Geekbench ஸ்கோரும் என்ன வருதுன்றது வந்து காமிக்கிறேன். ஸோ நம்ம ஏற்கனவே இந்த ப்ராசஸர் இருக்கக்கூடிய ஒரு சில ஸ்மார்ட் ஃபோன்ஸ் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கோம். நல்லாவே வந்து இருந்திருக்கு. பட் இதுவும் போக போக அந்த எஃபிஷியன்சி பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு வந்து செக் பண்ணோம். பட் இனிஷியலாக நாங்கள் பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துச்சு. RAM அண்ட் ஸ்டோரேஜ் பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா LPDDR5X கான RAM டைப் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்டோரேஜ் பொறுத்தவரைக்கும் UFS 4.0 வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே அந்தந்த கேட்டகரியில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் லேட்டஸ்ட். ஸோ உங்களுக்கு கண்டிப்பா ஃபாஸ்டஸ்ட் ரீட் ரைட் ஸ்பீட் வந்து இருக்கும். அண்ட் இதை பற்றி ஒரு டெடிகேட்டட் வீடியோ கமிங் சூன். பேட்டரின்னு வரும்போது 4700 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. 120 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கு. அண்ட் உங்களுக்கு 50 வாட்கான ஒயர்லெஸ் சார்ஜிங்கும் இருக்கு. ரிவர்ஸ் ஒயர்லெஸ் சார்ஜிங்கான சப்போர்ட்டும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அவுட் ஆஃப் த பாக்ஸ்ல நமக்கு Android 13 கொடுத்துருக்காங்க. சைனீஸ் வேரியன்ட் தான், பட் ஸ்டில் லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் Android வந்து கொடுத்துருக்காங்க. நான் அதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அங்கே வேற UI யூஸ் பண்ணுறாங்க. இந்தியாவுக்கு வரும்போது ஃபன் டச் OS-ஓட வந்து வரும். அதில் எவ்வளோ பக்கு ப்ளோட்வேர்ஸ் இதெல்லாம் வந்து இங்கே லான்ச் ஆகும்போது அந்த ஃபோனில் தான் வந்து பார்க்க முடியும். பட் இதில் கம்ப்ளீட்லி வேற UI, பட் யூஸ் பண்ண வரைக்கும் கொஞ்சம் ஸ்னாப்பியாகவே இருக்கு. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, நமக்கு அல்ட்ராசானிக் செகண்ட் ஜென்ரேஷன் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் தந்திருக்காங்க. அண்ட் இது எவ்வளோ பெருசாக இருக்குன்னா நீங்கள் இந்த பாக்ஸ்குள்ளே எங்கே வச்சாலுமே வேகமாக அன்லாக் ஆகுது. ஸோ நான் இதை போன வருஷமே எல்லாருமே கொண்டு வருவாங்கன்னு நினச்சேன். பட் அட்லீஸ்ட் விவோ இந்த வாட்டி வச்சு வந்து கொண்டு வந்திருக்காங்களே, இதே மாதிரி எல்லாருமே கொண்டு வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சின்ன ஒரு புள்ளி வச்சுட்டு அதுக்குள்ளேயே வைங்கன்னா எப்படி வைக்கிறது, கொஞ்சம் பெருசாக இருந்தால் பெட்டராக இருக்கும்ல. NFC இருக்கு, Wi-Fi 6 கொடுத்துருக்காங்க, Bluetooth 5.3 கொடுத்துருக்காங்க, டியூவல் 4G VoLTE சப்போர்ட் இருக்கு. இது ஒரு 5G ப்ராசஸர் தான். பட் இந்தியாவில் லான்ச் ஆகும்போது எத்தனை 5G பேண்ட்ஸ் லான்ச் பண்ணுறாங்கன்றத பொறுத்து வந்து பார்க்கணும். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு IP68 ரேட்டிங்கும் இருக்கு. அதுக்காக போய் கடலெல்லாம் வந்து போட்டு பார்க்க முடியாது. IP68 ரேட்டிங்கை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நம்ம ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம்.
சவுண்ட் குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் இதில் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு நல்ல விஷுவல்ஸோட ஒரு நல்ல டிஸ்பிளே குவாலிட்டியோட இந்த சவுண்ட் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குங்க. பேஸும் நல்லா இருக்கு, கிளாரிட்டியும் நல்லா இருக்கு. ஸோ ரொம்ப முக்கியமான கேமரா பற்றி பார்க்கலாம். ஏன்னா இதில் பின்பக்கமாக 4 கேமரா கொடுத்துருக்காங்க. பின்பக்கமாக மட்டுமே 4 கேமரா கொடுத்துருக்காங்க. பேருக்காக 2 மேப்ஸ் எல்லாம் வந்து கொடுக்கல. எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கேமரா தான். ஸோ ஒவ்வொன்றா சொல்கிறேன் பாருங்க. பிரைமரி கேமரா 50.3 மேப்ஸுக்கான சோனி IMX989 அப்படின்னு சொல்லக்கூடிய 1 இன்ச்சுக்கான ஒரு சென்சர். ரெண்டாவது கேமராவை பொறுத்த வரைக்கும் 48 மேப்ஸுக்கான அல்ட்ரா வைட் சென்சர். மூன்றாவதாக 50 மேப்ஸுக்கான 2x டெலஃபோட்டோ லென்ஸை கொடுத்துருக்காங்க. அண்ட் நாலாவதாகவும் வந்து பார்த்தீங்கன்னா கடமைக்கு கொடுக்காம உண்மையிலே யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சென்சர் வந்து கொடுத்துருக்காங்க. 64 மேப்ஸுக்கான 3.5xக்கான பெரிஸ்கோப் சென்சரை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் 10x வரைக்கும் ஹைப்ரிட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. 100x வரைக்கும் கூட போகும்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து பின்பக்கமாக. செல்ஃபி கேமரான்னு வரும்போது 32 மேப்ஸுக்கான செல்ஃபி கேமரா இருக்குது. ஆனால் இந்த செல்ஃபி கேமராவில் வந்து கொஞ்சம் இருக்குது. பட் நான் அதை பற்றியும் சொல்கிறேன். அவுட்டோரில் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் எடுக்கக்கூடிய இமேஜ் குவாலிட்டிலாம் பார்க்குறதுக்கு சூப்பராக வந்துருக்குங்க. ஒரு சில டைமில் மட்டும் அந்த ஸ்கின் டோன் கொஞ்சம் அப்படி இருக்க மாதிரி இருந்தாலுமே நீங்கள் நார்மலாக எடுக்கக்கூடிய ஃபோட்டோஸே அந்த 1 இன்ச் சென்சரில் போர்ட்ரேட் ஷாட் மாதிரி வருது. ஸோ போர்ட்ரேட்டை தனியாக எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதுவும் தாண்டி நீங்கள் போர்ட்ரேட் எடுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் ஜிஎஸ்டைய டெக்னாலஜியில் நிறைய விதமான எஃபர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை யூஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கு வாவ் அப்படின்ற மாதிரி வந்து இமேஜ் குவாலிட்டி வந்து கிடைக்குது. ஒரு சில டைம்ல மட்டும் இந்த டீடைல்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தா பெட்டரா இருக்குமே தோணுது. பட் மத்தபடி கேமரா சூப்பரா வந்து பண்ணிருக்காங்க. நிறைய விஷயங்கள் வந்து இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. நீங்க வந்து அதுவும் 10x அந்த ஜூமிங் எல்லாம் வந்து பார்க்கும்போது ஓரளவுக்கு வந்து நல்லாவே வந்து ஒர்க் பண்ணிருக்காங்கன்னு தெரியுது. ஸோ கேமராவை பொறுத்திருக்கும் இந்த X80 Pro Plus பயங்கரமான இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருக்கு. நைட் டைம்ல இது பயங்கரமான ஒரு வேலை பண்ணுது அப்படின்னு சொல்லணும். உங்களுக்கு லைட்டிங் எல்லாம் சும்மா எடுக்கும் போது எப்படி இருக்கோ, எடுத்ததுக்கு அப்புறம் ப்ராசஸ் பண்ணி காமிக்கும் போது செம்மையா இருக்குங்க. இந்த சாம்பிள்ஸ்லாம் வந்து பாருங்க, செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபோட்டோஸ்லாம் வந்து எங்களுக்கு கிடைச்சிது. ஸோ கேமராவை பொறுத்த வரைக்கும் ரியர் ஃபேஸிங்கில் சூப்பராக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. செல்ஃபியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நார்மலாக இண்டோரில் கொஞ்சம் வெயிலாம் வரும்போது நீங்கள் எடுத்தீங்கன்னா இமேஜ் குவாலிட்டி பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. அண்ட் மற்ற இடங்களில் நீங்கள் எடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் மிஸ் மேட்ச் ஆகுது. ரியர் ஃபேஸிங் கேமரா அளவுக்கு இல்லாட்டியுமே ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கு. ஓவரால் இந்த ஸ்மார்ட் ஃபோனுடைய பிரைசிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனாவில் இவங்க லான்ச் பண்ண பிரைசிங் வச்சு பார்க்கும்போது இந்தியாவில் அப்ராக்சிமேட்லி வந்து 75-85 இந்த ரேஞ்சுக்குள்ளே வரும் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஸோ விவோவுடைய ஒரு பக்கா ஃப்ளாக்ஷிப் ஸ்மார்ட் ஃபோனில் நிறைய விஷயங்கள் வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க. 1-2 விஷயங்களை மிஸ் பண்ணியிருக்கிறது குறிப்பாக அந்த செல்ஃபி கேமராவில் மட்டும்தான். அண்ட் UI இந்தியாவில் வரும்போது கரெக்டாக கொண்டு வந்தாங்கன்னா பிரச்சனை இருக்காதுன்றது என்னுடைய கருத்தாக இருக்கு. பார்க்கலாம். மற்றபடி இந்த ஸ்மார்ட் ஃபோனை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் நாட்களில் சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.